வணக்கம். ஆதிக்கருத்தும்புவர் திருநெல்வேலி மாவட்டம். புல் மிஷின் எடுத்து 2 1/2 வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட 4500 ஹவர்ஸ் ஓடிருக்கு. இன்ன வரை ஒரு ஜாமானும் மாத்தல. இன்ன வரை ஆச்சு. 2 1/2 வருஷம் ஆகுது, ஒரு கம்ப்ளைண்டும் கிடையாது. பின் புஸ் எதுவுமே தேயல. ஆயிலு, ஏர் ஃபில்டர் இந்த மாரி தான் மாத்திட்டு இருக்கேன். இன்ன வரை எதுவுமே பண்ணல. மித்த வண்டி கம்பேர் பண்ணயில புல் மிஷின் குவாலிட்டியா இருக்கு. இது சில ஆளுங்க பொருளைய கிளப்புதாங்க. ஜாமான் வரல, ஃபோன் பண்ணா வராது அப்படின்னு சொல்லி பொருளைய கிளப்புறாங்க. அப்படிலாம் யாரும் இது பண்ண வேண்டாம். ஃபோன் பண்ண உடனே மெயின்டனன்ஸ் அரசாங்கலேருந்து உடனே பார்த்துருந்தாங்க. எந்த விதமான லேட்டும் கிடையாது. உடனே வந்துரும். புல் மிஷினால லாபம் எனக்கு.